ஹாய், வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் சூப்பரான சிக்கன் சூப்புங்க. நல்ல குளிரான டைமில் இந்த மாதிரி சிக்கன் சூப் வச்சு சாப்பிட்டா சுவையோ சுவை. வாங்க இந்த சூப்பரான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிக்கன் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மிளகு, சோம்பு சேர்த்து நம்ம நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நைஸாக இடித்து போடும்போல அதோட சுவையே தனியாக இருக்குங்க. பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இஞ்சியும் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் இடித்து எடுத்துக்க போகிறோம். சூடான எண்ணெயில் பட்டை, பூவெல்லாம் சேர்த்துக்குவோம். நம்ம இடித்து வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கிய வெங்காயம் மற்றும் பூண்டு ஆட் பண்ணிக்குவோம். நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிங்க. நம்ம இடித்து வச்ச மிளகும் சோம்பும் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இங்கே ஆஃப் தான் ஆட் பண்ணுறேங்க. மீதி நம்ம ஃபைனலி சூப்பில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அரைத்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கிய தக்காளி சேர்த்துக்குவோம். சிறிதளவு மஞ்சள் தூள், நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கோழி சேர்த்துக்க போகிறோம். நம்ம சுத்தம் பண்ணி வச்ச சிக்கன் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கிங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்குவோம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி இந்த கோழி சூப்பில் நான் தேவையான 3 மசாலா சேர்க்குறேங்க. மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள் மற்றும் சீரகத்தூள். மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். இந்த கோழி சூப் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இடித்து வச்ச மிளகும் சோம்பும் இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இறுதியாக கொத்தமல்லி போட்டுக்குவோம். பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம சூப்பரான கோழி சூப்பு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட இந்த சூப்பு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாங்க. வாவ், பாருங்கள் வியூவர்ஸ், நம்மளோட கோழி சூப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஃபைனல் டச்சாக கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்னோட சூப்பரான இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் உங்களெல்லாம் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்குறேன். பாய் பாய் ஃப்ரம் சசிகலா கிச்சன் சேனல்.